புகழும் வேண்டாமே, பெயரும் வேண்டாமே, புகழும் வேண்டாமே, பெயரும் வேண்டாமே, ஆத்துமாக்களை தாருமே. இந்தியாவை தாருமே, ஆத்துமாக்களை தாருமே. இந்தியாவை தாருமே, புகழும் வேண்டாமே, பெயரும் வேண்டாமே, புகழும் வேண்டாமே, பெயரும் வேண்டாமே, ஆத்துமாக்களை தாருமே. இந்தியாவை தாருமே, ஆத்துமாக்களை தாருமே. இந்தியாவை தாருமே. உந்தன் வல்லமையை என் மேலூற்றும். எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். உந்தன் வல்லமையை என் மேலூற்றும். அபிஷேகத்தா என்னை ஆட்கொள்ளும், அபிஷேகத்தால் என்னை ஆட்கொள்ளும். புகழும் வேண்டாமே, பெயரும் வேண்டாமே, புகழும் வேண்டாமே, பெயரும் வேண்டாமே, ஆத்துமாக்களை தாருமே. இந்தியாவை தாருமே. கோடி கோடி மக்களுண்டு. உங்களோட கரங்களை கொஞ்சம் வைத்து வைங்க. கோடி கோடி மக்களுண்டு. இந்த தேசம் இயேசுவை காண. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தேசம் இயேசுவை காணட்டும். கோடி கோடி மக்கள் உண்டு. மக்கள் இருக்கிறாங்க இல்லையா? கோடி கோடி மக்கள் உண்டு. இந்த தேசம் இயேசுவை காணட்டும். இந்த தேசம் இயேசுவை காணட்டும். புகழும் வேண்டாமே, பெயரும் வேண்டாமே, புகழும் வேண்டாமே, பெயரும் வேண்டாமே, ஆத்துமாக்களை தாருமே. இந்தியாவை தாருமே. ரெண்டாவது ஸ்டான்ஸாக மாத்திரம் என்னோட தடவை பாடலாம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழ்ல இந்த தேசம் முதல் எத்தியோப்பியா வரைக்கும் 127 நாடுகளை அரசாண்ட அகாசுவேர் ராஜா என்று நாம் வாசிக்கிறோம். ஆங்கிலத்தில் ஃப்ரம் இந்தியா டு எத்தியோப்பியான்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேசம் இயேசுவை காணட்டும்.
இந்து தேசம் இயேசுவை காணட்டும், இந்திய தேசம் இயேசுவை காணட்டும். எல்லாரும் சேர்ந்து கடைசி முறை பாடுவோமா? கோடி கோடி மக்களும் தயவு செய்து உங்க கரங்களை வைத்துங்க. கோடி கோடி மக்களுண்டு இந்த தேசம் இயேசுவை காண. இந்த தேசம் இயேசுவை காணட்டும். இந்திய தேசம் இயேசுவை காணட்டும். இந்திய தேசம் இயேசுவை காணட்டும்.